ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உத்தர கர்நாடகா ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் பார்க்கலாம். அதுக்கு உச்செள்ளு இந்த மாதிரி நீல நீளமாக இருக்கிற எள்ளு 2 டேபிள் ஸ்பூனு, ஒயிட் எள்ளு, வேர்க்கடலை இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காமல் நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். இது ஹோட்டலில் பெங்களூரில் நம்ம ரொட்டி விற்குவாங்க. ஜோளது ரொட்டி, அக்கி ரொட்டி இதுக்கெல்லாம் சைடிஷ்ஷாக கொடுப்பாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இது மாதிரி நல்லா ப்ரௌன் கலரை பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வெடிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு அதில் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஆறுனதை பொடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடணும்னா சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் புளி எடுத்துக்கலாம், மஞ்சத்தூள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் கல்லுப்பு. நான் ஃபிஷ் கறி மசாலா சேர்த்துருக்கேன். ஃபிஷ் கறி மசாலா இல்லைன்னா கூட நீங்கள் மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் வெந்தயம், அந்த மாதிரி எல்லா ஐட்டம் சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால ஃபிஷ் கறி மசாலா கடையில் வாங்கினது சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். குறப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வறுத்ததை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கினா இதை நம்ம அந்த பவுட்ரு கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கணும். மீதி மசாலா அப்படியே வச்சுக்கணும். நல்லா ஒரு சட்னி பதத்துக்கு இது தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது கத்திரிக்காய் கூட ஸ்டப்பிங் பண்ணுறதுக்காக. இந்த மசாலா ஸ்பைசஸ் எப்படி இருக்குன்னா, காரம், உப்பு, புளி கொஞ்சம் முன்ன இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உரப்பாக இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இதை 4 கூட போட்டுக்கோங்க. சொத்தல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ளூ கலர் கத்திரிக்காய் கூட செய்யலாம். இந்த மாதிரி நல்லா கோடு போட்டது. இதில் மசாலா எல்லாம் தண்ணியில் போட்டுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு மசாலா ஸ்டப்பிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்கும் ஸ்டப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், சீரகம், காஞ்ச மிளகாய், கடுகு எடுத்திருக்கேன். ஸ்டப் பண்ணது மீந்தது கொஞ்சம் மசாலாவும் இருக்குது. இப்போ ஒரு வாணலில் தாளிக்கு எடுத்து வச்சுருந்ததெல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் நாம் ஸ்டப் பண்ண கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கலரி விட்டு நல்லா வதங்கணும். ஒரு 5 மினிட்ஸ் போல். கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கூட நம்ம அந்த பவுட்ரு மிக்ஸ் பண்ண மசாலாவும் மீந்திருக்கு. அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து திரும்பவும் கெட்டியாக வரணும். மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இது சப்பாத்தி, ரோட்டி, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பிரியாணிக்கு கூட ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். புதுசாக ஒரு டேஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.